ராணிப்பேட்டை மாவட்டம் முழுவதும் பெய்து வரக்கூடிய கனமழையால் வாலாஜாப்பேட்டை பெல்லியப்பா நகர் பகுதியில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பழமை வாய்ந்த பச்சையம்மன் கோவிலில் மழைநீர் சூழ்ந்து தேங்கி நிற்பதால் பக்தர்கள் சிரமமடைந்து வருகிறார்கள். இதுகுறித்த விவரங்களோடு எம்முடைய செய்தியாளர் அருள் அரசன் இணைந்திருக்கிறார். அருள், வணக்கம். அந்த பகுதியில் சூழ்ந்திருக்கக்கூடிய வெள்ள நீரை வெளியேற்றுவதற்கான பணி துவங்கி இருக்கிறதா? பக்தர்கள் வந்து செல்ல முடிகிறதா? என்ன கூடுதல் விவரம்? நிச்சயமாக வாலாஜாப்பேட்டை அருகே இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் செயல்படும் மிகவும் பழமையான பச்சையம்மன் கோவிலில் மழை தண்ணீர் வெள்ளம் போல் சூழ்ந்ததால் பக்தர்கள் அவதியடைந்தனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நேற்று முதல் பல்வேறு இடங்களில் கனமழையானது கொதித்தது. இந்த நிலையில் நேற்று முதல் தற்போது வரை இடைவிடாமல் பெய்து வரும் கனமழை காரணமாக வாலாஜாப்பேட்டை பெல்லியப்பா நகர் பகுதியில் உள்ள சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை அருகே இந்து சமய அறநிலையத்திற்கு கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் மிகவும் பழமை வாய்ந்த திருத்தலமாக வரும் அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன் திருக்கோவிலில் தண்ணீர் கனமழை பெய்ததால் அதனுடைய தண்ணீர் கோவில் முழுவதும் சூழ்ந்து வெள்ளம் போல் காட்சியளித்தது. மேலும் கோவிலின் முகப்பு பகுதியில் இருந்து மூலவர் அம்மன் கருவறை சுமார் 100 மீட்டர் தூரத்திற்கு முழங்கால் அளவுக்கு மழை தண்ணீர் வெள்ளம் போல் சூழ்ந்ததால் அங்கு வரும் பக்தர்கள் பெரும்பாலும் மழை வெள்ளத்தால் பெரும் சிரமத்திற்கு ஆளாவதோடு முழங்கால் அளவுக்கு தேங்கியுள்ள மழை கழிவு நீரில் பக்தர்கள் மற்றும் கோவில் பணியாளர்கள் பூசாரிகள் உள்ளிட்டோர் நடந்து செல்லும் நிலைமை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் செயல்படும் கோவில் மழைக்காலங்களில் வரும்போதெல்லாம் இந்த நிலைமை நீடித்து வருவதாக பக்தர்கள் குற்றச்சாட்டு தெரிவித்ததோடு தற்போது கோவிலில் உள்ளே வெள்ளம் போல் சூழ்ந்திருக்கும் தண்ணீரை உடனடியாக அகற்ற வேண்டும் என இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பெரும் ஒரு வேண்டுகோளாக விடுத்துள்ளனர். கௌதமி, விரிவான விவரங்களுக்கு நன்றி அருள் அரசன்.